ப்ரெக்னென்ட் விமென் பேபி மூமெண்ட்டை ஃபீல் பண்ணுறப்போ கண்டினியூஸாக கிளாக் டிக் ஆகிற மாதிரி ஒரு ஸ்ட்ரேஞ்சான மூமெண்ட்டை ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இதை நினச்சி நிறைய பேர் பேனிக் கூட ஆயிருப்பாங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பேபி கிக்ஸ் ஜென்ரலாக ஹார்டாகவும் இருக்கும் அண்ட் ஆல்சோ இர்ரெகுலராக இருக்கும். பட் இந்த மூமெண்ட்ஸ் கிளாக் டிக் ஆகிற மாதிரி ஸ்டெடி அண்ட் கண்டினியூஸாக இருக்கும். இது ஒன்றும் இல்லை, நமக்கு எப்படி விக்கல் வருதோ அதே மாதிரி தான் வயிற்றுக்குள்ளே இருக்க பேபிக்கு வர விக்கல். இந்த விக்கல் இட்ஸ் அ குட் சைன் தட் பேபியோட ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு அண்ட் ஆல்சோ அவங்க வெளியில் ப்ரீத் பண்ணுறதுக்கான ப்ராக்டிஸை உள்ளவே எடுத்துக்கிறாங்க. இந்த விக்கல் உங்கள் பெல்விஸ்க்கு கிட்ட உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா இட் இஸ் அ குட் சைன் தட் உங்கள் குழந்தையோட தலை திரும்பிடுச்சு அண்ட் உங்கள் பேபி டெலிவரிக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஃபீட்டல் கிக்ஸ் அண்ட் மூமெண்ட்ஸ் எப்படி ஒரு ப்ரெக்னென்ட் மதருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஹிக்கப்ஸும் எல்லா ப்ரெக்னென்ட் விமனுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களோட பேபியோட பொசிஷன், ப்ளசண்டா பொசிஷன் வச்சு இது நீங்கள் ஃபீல் பண்ணலாம், ஃபீல் பண்ணாமலேயும் போகலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் எதுவும் பேனிக் ஆக வேண்டாம்.